என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். கந்த சஷ்டி கவசம் விஞ்ஞான ரீதியாக எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? இது சாதாரண பிரேயர் இல்ல. ஒரு பவர்ஃபுல் சயின்டிபிக் சவுண்ட் தெரப்பி. இதை டெய்லி படிக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி மாறுது, மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு முழுசாக சயின்ஸ் படி நம்ம அனலைஸ் பண்ணலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது நம்ம பிரெயின்ல ரொம்ப முக்கியமான சயின்டிபிக்க மாற்றம் நடக்குது. நம்ம பிரெயின் பீட்டா ஸ்டேட்ல இயங்குது. இதுல தான் ஸ்ட்ரெஸ், ஃபியர், டென்ஷன், கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா கவசம் சாண்டிங் செய்யும் போது நம்ம பிரெயின் ஆல்ஃபா அண்ட் தேட்டா ஸ்டேட்க்கு ஷிஃப்ட் ஆகுது. இந்த ஸ்டேட்ல மைண்ட் காம், பீஸ்ஃபுல், கிளியர் ஆகும். இதுக்குள்ள என்ன நடக்குது தெரியுமா? செரோட்டோனின் அண்ட் டோபமைன் மாதிரி ஹாப்பி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகுது. கார்டிசால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரெடியூஸ் ஆகுது. அதனால டென்ஷன் குறையும், பயம் போகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நல்ல உறக்கம் வரும், இதய துடிப்பு நார்மல் ஆகும். அதனால தான் டெய்லி கவசம் படிக்கிறவங்க சொல்லுவாங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் மனசு சாந்தமாகுது, சொல்யூஷன் தானாக கிடைக்குதுன்னு. இதுதான் கவசத்தின் சயின்டிபிக் பவர். நமக்கெல்லாம் தெரியும், உலகமே சவுண்ட் வைப்ரேஷன்லே இயங்குது. ஒவ்வொரு சொல்லும் ஒரு எனர்ஜியை வெளிப்படுத்தும். கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லா பவர்ஃபுல் சிலபிள்ஸ்ல எழுதப்பட்டிருக்கு. ஓம், சரவண, பவ, வேல்வேல், சூரசம்ஹாரம். இந்த வார்த்தைகளின் ஒலி நம்ம உடம்புக்குள்ள வைப்ரேஷன் வேவ்ஸ் உருவாக்கும். சயின்டிபிக் ஃபேக்ட் என்ன? மனித உடம்புல 72,000 நரம்பு நாடிகள் இருக்கு. சவுண்ட் வைப்ரேஷன் அந்த நரம்புகளை ஸ்டிமுலேட் பண்ணும். அதனால திடீர்னு மனம் லைட்டா இருக்கும், உடல் எடை, மூச்சு, ஹார்ட் பீட் ஸ்டேபிளைஸ் ஆகும். நம்ம பிரெயின்ல 3 இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்ஸ் இருக்கு. பீட்டா வேவ், ஸ்ட்ரெஸ், ஃபியர், கன்ஃபியூஷன் மோட். ஆல்ஃபா வேவ், பீஸ்ஃபுல் ஃபோக்கஸ் மோட். தீட்டா வேவ், ஹீலிங் மோட். கவசம் படிக்கும்போது நம்ம பிரெயின் ஆல்ஃபா அண்ட் தீட்டா மோடுக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஆகையால் மனசு கால்மாகும், ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகும், ஃபியர் போகும், டிசிஷன் மேக்கிங் ஸ்ட்ராங் ஆகும். அதால தான் கவசம் படிக்கிறவங்க சொல்லுவாங்க, எனக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு இன்னர் கரேஜ் வந்து சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. நமக்கு தெரியும், எது நம்ம வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுது? மனசும் உடம்பும் இல்லை, ஆக்சுவலி ஹார்மோன்ஸ் தான். கந்த சஷ்டி கவசம் சாண்டிங் செய்யறதால பிட்யூட்டரி கிளாண்ட், கண்ட்ரோல் சென்டர் ஆஃப் த பாடி பினியல் கிளாண்ட், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, இன்ட்யூஷன் ஆக்டிவேட் செய்து. இதனால செரோட்டோனின், டோபமைன் இன்க்ரீஸ் ஆகி ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. மன அழுத்தம் குறைகிறது, பேனிக் அட்டாக் குறைகிறது, ஹை பிபி, ஹார்ட் ரேட் கண்ட்ரோல் ஆகுது. அதனால கவசம் ஒரு ஃப்ரீ நேச்சுரல் மெடிசின் மாதிரி. மசரு எமோட்டோ ரிசர்ச் படி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அண்ட் மாண்ட்ரா, சவுண்ட் வாட்டர் மாலிக்யூல்ஸ் பியூட்டிஃபுல் ஷேப்ல அரேஞ்ச் ஆகும். நம் பாடி 70% வாட்டர் தான். பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஸ்ட்ராங் செல் ஸ்ட்ரக்சர் உருவாக்குது. ஸ்ட்ராங் செல் ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபாஸ்ட் ஹீலிங் அண்ட் டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் உருவாக்குது. பெயின் ரெடியூஸ் ஆகுது, இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, ஸ்லீப்பிங் பேட்டர்ன் இம்ப்ரூவ் ஆகும். மாண்ட்ரா செல்லுலர் ஹீலிங் டெக்னாலஜியா செயல்படுகிறது. கவசம் படிக்கும்போது மைண்ட் ஃபியரில் இருந்து கரேஜுக்கு மாறுகிறது, இம்பாசிபிள் இருந்து பாசிபிள் வியூக்கு மாறுகிறது, நெகட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன் இருந்து பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மாறுகிறது. நீங்கள் ரிப்பீட்டட் பாசிட்டிவ் சாண்டிங் செய்தால் புதிய நரம்பு இணைப்புகள் உருவாகும். இதுக்கு பேர் நியூரோபிளாஸ்டிசிட்டி. ஸோ வாழ்க்கை டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும், ஆப்பர்ச்சுனிட்டி அட்ராக்ட் பண்ணுவீங்க, சக்சஸ் எனர்ஜி ஆக்டிவேட் ஆகும். கந்த சஷ்டி கவசம் கேட்கும் போது அதிலிருந்து வரும் சவுண்ட் வைப்ரேஷன் ஏர் மாலிக்யூல்ஸ் ஃப்ரீக்வன்சியை பியூரிஃபை பண்ணும். பாசிட்டிவ் இயான் இன்க்ரீஸ் ஆகும், ஹவுஸ் அட்மாஸ்பியர் கால்ம் ஆகும், ஃபைட், ஆங்கர் ரெடியூஸ் ஆகும், பீஸ், அஃபெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். கவசம் ஓசை வீட்டில் ஒலித்தால் குழந்தைகளுக்கு கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும், அப்பா அம்மா ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும். ஒரு பேர் பாசிட்டிவா நினைச்சா ஸ்மால் பவர். ஆனா பல பேர் ஒரே நேரம் டிவோஷனா சாண்ட் பண்ணா அட்டாமிக் பிளாஸ்ட் லெவல் பவர்ஃபுல் எனர்ஜி ரிலீஸ் ஆகும். அதுக்கு தான் சஷ்டி நாள் கோவில் கூட்டமாக சாண்டிங் செய்கிறார்கள். எனர்ஜி மல்டிப்ளை ஆகுது. டெய்லி 15 நிமிஷம் சாண்ட் பண்றது லைஃப் டைம் ப்ரொடெக்ஷன். அந்த சஷ்டி கவசம் படிக்க அதிகாலை மிக சிறந்த நேரம். காலை 4 மணி முதல் 6 மணி வரை படிக்கலாம். இது மனமும் சூழலும் மிகவும் சுத்தமாக இருக்கும் நேரம். முருகனின் அருளை பெற இந்த நேரம் மிக சக்தி வாய்ந்தது. சஷ்டி திதியில் படிப்பது மாதம் வரும். சஷ்டி நாளில், குறிப்பாக சுக்ல பக்ஷ சஷ்டியில் கந்த சஷ்டி கவசம் படிப்பதால் கவசத்தின் பலன் பல மடங்கு அதிகமாகும். தினமும் முருகனிடம் பக்தி உள்ளவர்களுக்கு எந்த நேரமும் படிக்கலாம். ஆனால் காலை அல்லது மாலை 6 முதல் 7 மணிக்குள் படித்தால் அமைதி அதிகரிக்கும். ராகு காலத்தில் படிக்க வேண்டாம் என்பது ஒரு பழமையான நெறி. மற்ற நேரங்களில் படிக்கலாம். தினசரி உங்களுக்கு எப்போது மன அமைதி இருக்கிறதோ அந்த நேரம்தான் உங்களுக்கு சிறந்த நேரம். இதில் மிக முக்கியமானது தூய்மையான மனம், பக்தி, நம்பிக்கை.
இவை இருந்தால் எந்த நேரத்தில் படித்தாலும் முருகன் அருள் கிடைக்கும். கவசம் படித்தால் இனிமேல உங்களோட வழியை நீங்க தேட வேண்டிய அவசியமே இல்லை. முருகன் தானே உங்களை வழி நடத்த போறார். அனைவரும் கந்த சஷ்டி கவசம் படித்து பயன்பெறுங்கள். என் இனிய உறவுகளே, வீடியோ நல்லா இருந்தா லைக், ஷேர், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.